ஜீவனன்றது என்ன? ஜீசஸான் புருப்ரா ஜீவன் தாதா பே நதாய சென்று துண்டுண்டால் பேசுவேன் ஜீவன் பாய்ச்சேன் தாதா பே நா தேம் ஜீன் சென்று கிங் கனி தேப் ஜீன் ஆய் சோம்ராஜ் கோடாய் ரபாங் ஜீன் តារពេលណាទើមយើងចេញធ្វើវាទៅតាដល់ពេលណាទើមយើងហ៊ានធ្វើវាបានព្រោះប្រានព្រោះយើងខ្លាចគិតខ្លាចដូចគ្នាខ្ញុំក៏ធ្វើអ្នកក៏ធ្វើធ្វើទាំងអស់គ្នាខ្ញុំក៏ធ្វើអ្នកក៏ធ្វើធ្វើទាំងអស់គ្នានួនជាតិយើងសង្សារព្រោះតែយើងចេញគុំនិនព្រោះតែយើងមិនផ្លេចគិតធ្វើយើងពួតដៃគ្នាធ្វើធ្វើលូកសាយលូមរណាមិនទុកសងខាចោព្រោះតែយើងកថាធ្វើ